Hello cuties, welcome back to my channel. Today we are going to see sound of E. இன்னைக்கு இந்த வீடியோ லெசனில் நம்ம சவுண்ட் ஆஃப் இ அதாவது ஈயோட சவுண்டு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேயா? ஸோ இந்த எழுத்தோட பேர் வந்து ஈங்கிற எழுத்தோட சவுண்டு என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோ லெசனில் கற்றுக்கொள்ள போகிறோம். ஓகே செல்ல குட்டீஸ், ரீட் அலவுட் வித் மீ. நீங்களும் என் கூட சேர்ந்து சத்தமாக ரீட் பண்ணணும். ஓகேயா குட்டீஸ்? ஃபஸ்ட்டு நமக்கு இந்த ஈயோட சவுண்டு என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஈயோட சவுண்டு என்ன அப்படின்னா ஏ ஏ ஏ அப்படிங்கிறதா ஈயோட சவுண்டு ஏ. ஓகே செல்லக்குட்டீஸ், இப்போ அதுக்கு உதாரணமாக நமக்கு நிறைய வார்த்தைகள் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த வார்த்தைகளை நம்ம பார்க்கலாம். அதாவது ஈட்டின்னு முடிகிற 3 letters வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதன் பிறகு இஎன்னு முடிகிற 3 letters வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதன் பிறகு ஈஜின்னு முடிகிற 3 letters வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். தென் ஈடின்னு முடிகிற 3 letters வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஓகே செல்லக்குட்டீஸ், ஃபஸ்ட்டு ஈட்டின்னு முடிகிற வார்த்தைகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், பெட். பிஇடி பெட். பிஇடி ஈங்கிறது நமக்கு அந்த ஈன்னு அந்த வார்த்தையை நம்ம ப்ரனவுன்ஸ் பண்ணும்போது ஈங்கிற சவுண்டு வராது. அதுக்கு பதிலாக நமக்கு ஏ அப்படிங்கிற சவுண்டு தான் வரும். பி கூட ஈ சேரும்போது அது பே அப்படின்னு மாறுது. அது கூட டீ வரும்போது டீயோட சவுண்டு இட். ஓகே செல்லக்குட்டி, ஸோ பெட். பெட் அப்படின்னா பந்தயம் கட்டுறது. ஓகேயா? நெக்ஸ்ட் வேர்டு பாருங்கள், ஜெட். ஜேஇடி ஜெட். ஜெட்டுனா அதிவேகமாக பறக்கிற விமானம். உங்களுக்கு பக்கத்தில் பிக்சர் கொடுத்துருக்காங்களா? ஸோ ஜெட். நெக்ஸ்ட்டு பாருங்கள், லெட். லெட்னா விடு அப்படின்னு அர்த்தம். எல்இடி லெட். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், வெட். டபிள்யூஇடி வெட். வெட்டுனா நனைந்த ஈரமான அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், என்இடி நெட். நெட்டுனா வலை. என்இடி நெட். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், பிஇடி பெட். பிஇடி பெட் அப்படின்னா செல்லப்பிராணி. நம்ம வீட்டில் செல்லமாக வளர்ப்போம் இல்லையா, அதுதான் பெட்டுன்னு சொல்லுவோம். ஒன்ஸ் அகைன் நம்ம திரும்ப இந்த வார்த்தைகளை சொல்லலாம். பிஇடி பெட், ஜேஇடி ஜெட், எல்இடி லெட், WET வெட், NET நெட், PET பெட். நெக்ஸ்ட்டு ENல முடிகிற 3 letters வேர்ட்ஸை பார்க்கலாம். DEN டென். டென்னுனா குகை. DEN டென். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கென். HEN கென். கென்னுனா கோழி. இங்கே கோழி பிக்சர் இருக்கா? கென்னுனா கோழி. HEN கென். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மென். MEN மென். மென்னுனா மனிதர்கள். அடுத்து பாருங்கள், பென். PEN பென். பென் அப்படின்னா பேனா, எழுதுகோல். நெக்ஸ்ட்டு பாருங்கள், TEN டென். டென்னுனா 10 அப்படின்னு அர்த்தம். TEN டென். ஸோ இங்கே எல்லாமே நமக்கு ஈயோட சவுண்டு ஏ ஏ அப்படின்னு நமக்கு வரும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஈஜியில் முடிகிற வார்த்தைகளை பார்க்கலாம். பிஇஜி பெக். பிஇஜி பெக் அப்படின்னா கெஞ்சிறது, பெக் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கேஇஜி கெக். கெக். கெக்குன்னா பீப்பாய், அதாவது பெரிய பெரிய பேரல்ஸ், உருளையான பெரிய பேரல், அதை தான் பீப்பாய்னு சொல்லுவோம். அதான் கெக்கு. கேஇஜி கெக்கு. நெக்ஸ்ட் வேர்டு பாருங்கள், எல்இஜி லெக். லெக்குனா கால். நமக்கு இங்கே பிக்சர் கொடுத்துருக்காங்களா? எல்இஜி லெக். லெக்குனா கால். நெக்ஸ்ட்டு இடியில் முடிகிற வார்த்தைகளை பாருங்கள். ஆர்இடி ரெட். ரெட்னா சிவப்பு, சிவப்பு நிறத்தை குறிக்கும். ஆர்இடி ரெட். நெக்ஸ்ட் வேர்டு ஃபெட். எஃப்இடி ஃபெட். ஃபெட்னா உணவளித்தல், அதான் ஃபெட். ஓகேயா? அடுத்து பாருங்கள், பெட். பிஇடி பெட். பெட்டுனா படுக்கை அல்லது கட்டில். நெக்ஸ்ட் வேர்டு பாருங்கள், லெட். எல்இடி லெட். லெட்னா வழி நடத்துறது. ஓகேயா? லீட் பண்ணி கொண்டு போகிறது, அதுதான் லெட். லீடோட பாஸ்டன்ஸ் லெட். ஓகே செல்லக்குட்டீஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் பேஜ் போகலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், ஈடி. ஈடியில் முடிகிற வார்த்தைகளை உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக ரிட்டனில் நீங்கள் எழுதுறதுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் இங்கே எழுத போகிறீங்க, சொல்லிக்கிட்டே எழுதிடலாம். ஓகே செல்லக்குட்டீஸ், பிஇடி பெட். அதே போல் இந்த பக்கம் பி போட்டு இ போட்டு டி போட்டுருங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், அதே போல் ஃபுல்லாக எழுதிடலாமா நம்ம? பெட். நெக்ஸ்ட் வேர்டு வெட், ஜெட், லெட், நெட், பெட். ஓகே செல்லக்குட்டீஸ், இங்கே எழுதியிருக்கிறது போல் நீங்களும் அழகாக எழுதிடுறீங்களா செல்லக்குட்டீஸ்? நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஈஜின்னு முடிகிற வார்த்தைகள். பிஇஜி பெக், கேஇஜி கெக்,
LEG லெக். நீங்களும் இதே மாதிரி அழகாக இந்த பக்கம் எழுதிடுங்க. நெக்ஸ்ட் பேஜ் பார்க்கலாம். ஈடின்னு முடிகிற வார்த்தைகள். BED பெட், FED ஃபெட், LED லெட், RED ரெட். ஸோ இதே போல் நீங்களும் அழகாக இந்த பக்கம் எழுதிடுங்க. ஓகே செல்லக்குட்டீஸ். நெக்ஸ்ட் பாருங்கள். EN முடிகிற வார்த்தைகள். டென், கென், மென், பென், டென். DEN டென், HEN கென், MEN மென், PEN பென், TEN டென். மிஸ் சொன்னது போல் நீங்களும் சொல்லிக்கிட்டே அழகாக இந்த பக்கம் எழுதிருங்க. இப்போ உங்களுக்கு ஈயோட சவுண்டை உச்சரிப்பதுக்காக ஒரு சின்ன சாங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ரீட் பண்ணிடலாம். ஓகே செல்லக்குட்டீஸ், என்னன்னு பார்க்கலாமா? இங்கே பிக்சர் பாருங்கள். வாட் இஸ் திஸ் பிக்சர்? டென். டென்னுனா குகை. அந்த குகைக்குள்ளே 10 மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்படியே பாருங்க, கீழே பாருங்க. ஒரு பாய் என்ன பண்ணுறான்? கென்னுக்கு ஃபெட் பண்ணுறான், அதாவது உணவளிக்கிறான். ஃபெட்னா உணவளிக்கிறது. ஸோ இப்போ நம்ம ரீட் பண்ணி பார்த்துடலாமா? 10 men in a den. 10 men in a den. அதாவது 10 மனிதர்கள் ஒரு குகைக்குள்ளே இருக்கிறாங்க. இங்கே பிக்சரில் இருக்காங்க பார்த்தீங்களா? டென்னுனா குகைகள். இந்த 10 மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் 10 men in a den. Put a hen in a net. அந்த கோழியை நெட்டுக்குள்ளே வை. Put a hen in a net. அடுத்தது பாருங்க. The hen was wet. இந்த கோழி நனைஞ்சிருக்குது. ஏன்னா அதுக்கு குடிக்க வச்சிருந்த தண்ணி கீழே ஊற்றிருச்சு. The hen was wet. வெட்னா நனைந்திருக்கிறது. Ted let the hen out. டெட்டுங்கிறது இந்த பாயோட பேர். இந்த பாய் என்ன பண்ணுறான்? இந்த பாய் அந்த கென்னை வெளியில் விடுறான். லெட்னா விடுறது, கென் அவுட் வெளியே, அவுட்னா வெளியே. டெட் லெட் த கென் அவுட் அண்ட் ஃபெட் த கென். அண்ட் ஃபெட் த கென். அது மட்டும் இல்லாமல் அந்த கென்னுக்கு உணவளிக்கிறான். ஸோ ஒன்ஸ் அகெயின் திரும்ப மிஸ்ஸு கூட சேர்ந்து ரீட் பண்ணுங்க. 10 men in a den. 10 men in a den. Put a hen in a net. Put a hen in a net. The hen was wet. The hen was wet. Ted let the hen out. Ted let the hen out and fed the hen. And fed the hen. ஓகே செல்லக்குட்டீஸ், ஈங்கிற லெட்டரை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கற்றுக்கொண்டீங்க. அதோட சவுண்டு என்னன்னு புரிந்து கொண்டீங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ சில்ட்ரன்.